Hi friends, welcome to this sweet home. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தாங்க பார்க்க போறோம். நான் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கேன். அதை வந்து நான் எப்படி ஆர்கனைஸ்டா வச்சிருக்கேன் அப்படிங்கறத வந்து வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். என்ன ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா கோத்ரேஜ்ல வந்து 261 லிட்டர் ஃப்ரிட்ஜ் தான் வந்து யூஸ் பண்றோம். இதுக்கு மேல இதை யூஸ் பண்றோம். மேல வந்து பாத்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் வந்து பாக்கெட் பிரிச்சு இது பண்ணதுலாம் ரைட்டா வந்து க்ளோஸ் பண்ண முடியாம வச்சிருக்கேன். க்ளோஸ் பண்ணிடுவேன். ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. ஐஸ்கிரீம் இருந்தது, அது வந்து முடிச்சாச்சுங்க. பாப்பா வந்து ஐஸ்கிரீம்லாம் வெயிட்டில் வச்சுருந்தோன்னா காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுவா, ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இதில் வந்து அதிகமாக எதுவுமே வைக்க மாட்டேன். மெயினாக ஐஸ் வைக்க மாட்டேன். ஏன்னா குழந்தைங்க இருக்கும்போது நம்ம வச்சுருந்தோன்னா நமக்கு தெரியாமையே வந்து எடுத்து வாயில் போட்டுருவாங்க. அப்புறம் யாருனால இது பண்ண முடியும். அதனால் அது வந்து வைக்கிறதில்ல. ஐஸ் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஐஸ் ட்ரேலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக ஐஸ் கூட ஊற்றி வைக்க மாட்டேன். கம்மியாக இருக்கும் பாருங்களேன், கொஞ்சமாக மட்டும்தான் இருக்கும். எதுக்குன்னா அது கூட நமக்கு ஃபேஸ் பேக் ஏதாவது போடுறோம், இல்லை ஃபேஸ்க்கு எதுக்காவது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மட்டும் இருக்கும். என்றைக்காவது நான் ஜூஸ்க்கு போடுறேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது திறக்கப்பட முடியலையே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பால் வைக்கிற இது பால் தான் வைக்கணும். நான் வந்து எல்லாமே வச்சுருக்கேன். இதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பால் யூஸ் பண்ணி ஒரு அரை பேக்கெட் இருக்குது. தயிர் யூஸ் பண்ணி அதில் ஒரு அரை பேக்கெட் இருக்குது. இந்த சைடு வந்து என்ன இருக்குது, மாதுளம்பழம் உரிச்சு வச்சது இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கருவேப்பிலை மல்லித்தலை வச்சுருக்கேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மேலே உள்ள ரேக்கில் வந்து அப்படியே வரேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் இருக்குதுங்க. இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மட்டும் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துருந்தேன். அது மட்டும் இருக்குது. என்னென்னா அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது. இதில் தக்காளி இருக்குது. அதுக்குள்ளே வந்து தேங்காய் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் தான் இருந்தது, முடிஞ்சிடுச்சு. அதனால் இது என்ன பண்ணிட்டேன், பச்சை மிளகா வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். பச்சை மிளகா இருக்குது. அதுக்கு கீழே சம்பளத்தில் மாவு இருக்குது. அடையாளத்துக்கு கொஞ்சம் மாவு அதில் ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து நெய் கொண்டு வந்தது உள்ளே இருக்குது. நெக்ஸ்ட்டு புடலங்காய் இருக்குது. அவ்வளோதாங்க. வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லை, காலியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வாங்க போகிற இடத்துல வெஜிடபிள்ஸ் வந்து அப்போ தான் வந்து இறக்க போகிறாங்க. எனக்கு டைம் இல்லை வாங்குறதுக்கு, அப்படியே வந்துட்டேன். இந்த பக்கம் நம்ம வந்து கார்த்திகை விரதம் இருந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா முட்டை எதுவுமே வாங்கி ஸ்டோர் பண்ணலை. நான்வெஜ் ஐட்டம்ஸ் அதிகமாக வாங்கலை. அதனால் எதுவுமே இல்லை, ஃபுல்லாக வந்து காலியாக இருக்குது. இந்த பக்கமும் காலியாக இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே வந்து சாமிக்கு பூ இருக்குது, அதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதையும் சாமிக்கெல்லாம் வச்சு முடிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த பாக்ஸில் வந்து வால்நட் இருக்குது. வால்நட் ஐயோ எனக்கு சாப்பிடவே பிடிக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தான் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு பழைய கருவேப்பிலை. இதில் யூஸ் பண்ணி இது முடிச்சதுக்கப்புறம் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து இந்த கருவேப்பிலை வந்து நான் எடுப்பேன். இது வந்து அதுக்கு யூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நன்னாரி சர்பத், 777 நன்னாரி சர்பத். இது சாஸ் பாட்டில். இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ். எப்படி இருக்குது? இன்னும் பகல் எடுத்தேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இதுதாங்க ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் அதிகமாக ஸ்டோர் பண்ணாமல் தான் இருப்பேன். அதே மாதிரி சமைச்சது பேலன்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதே இல்லை. சப்பாத்தி மாவு பிசைஞ்சோம் அப்படின்னா அப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னது, இந்த மாதிரி தோசை மாவு, அப்புறம் நெய் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வச்சோம் அப்படின்னா அது மாதிரி மெல்ட் ஆகி ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால் புது நெய் கொடுக்கும்போது இப்படி வச்சுருப்பேன். பழைய நெய் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீட்டில் கிச்சனில் வந்து ஆயில் வைக்கிற இடத்துல இருக்குது. அது தீர்ந்தோன்னே இதை எடுத்துக்கலாம். அப்புறம் ஓகே, அவ்வளோதான். வேறு எதுவுமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதில்ல. காய் வாங்கிட்டு வந்தால் வைக்கலாம், அது வரைக்கும் இது காலியாக இருக்கும். வெஜிடபிள் ட்ரே ஓவர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஃப்ரிட்ஜ். ஓகே.